ஆக்சுவலா வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறது வந்து 6வது மந்திரம். ரொம்ப அற்புதமான மந்திரம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு ஹரே நிமிஷம். கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக் வாங்கிட்டீங்களா? இல்ல மாதாஜி, அவங்க இன்னும் எனக்கு சொல்றாங்க. சொல்றாங்களா? அது எவ்வளவு நானும் 4 தடவை ஃபோன் பண்ணிட்டேன். இந்த ஆ. கேட்டு சொல்றேன், அந்த கேட்டு சொல்றேன், நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்றாங்க. ஒண்ணும் சொல்லல. அ எல்லா இடத்துலயும் இப்படித்தான் இருக்காங்க பிரபுஜி. நம்ம ஆன்மீக உலகம்னு சொல்றோம். ஓகே. அதுலயும் இதே மாரி தான் இருக்கு. இல்ல அதாவது நான் ஒரு ஒரு கோவிலுன்னு பார்த்தீங்கன்னா மாதாஜி, அந்த ஆ, சேவா பண்ணுவாங்க மாதாஜி. இப்ப எனக்கு கூட அந்த அந்த மாரி ப்ராப்ளம் வரும். நம்ம சேவா நம்ம கோயில்ல நான் சேவா பண்ணும்போது, எனக்கு 3 சேவா குடுப்பாங்க. வேலை குடுப்பாங்க எனக்கு. அந்த ஆ. 3 சேவா பண்ணும்போது, கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, "நீங்க புக் ஸ்டால்ல உட்காருங்க" அப்படின்னுவாங்க. அப்ப அந்த மாரி உட்கார்ந்திருக்கும்போது யாராவது ஃபோன் பண்ணுவாங்க. இப்ப நீங்க பண்ணீங்களா? அது மாரி பண்ணுவாங்க. பண்ணி கேட்பாங்க. "எனக்கு இந்த புக் வேணும், அந்த புக் வேணும்னு" சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அடுத்த ஒரு அந்த சேவா வரவங்களுக்கு நான் அத சொல்லுவேன். இந்த மாரி ஒரு மாதாஜி ஃபோன் பண்ணாங்க. இந்த நம்பர் இருந்தாங்க. அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அந்த புக் இந்த கேட்கறாங்க. அது என்ன காசு? அது குடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். ஆனா அந்த பிரபு என்ன பண்ணுவாரு? மறந்துருவாரு. ஏதோ ஒருத்துல மறந்துருவாங்க. இது மாரி ஒரே ஆளு ஒரே புக் ஸ்டால்ல உட்கார மாட்டாங்க. மாறி மாறி இல்ல சேவா குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பிரபுஜி, அதுதான் நான் அதுதான் இல்ல கொஞ்சம் பிரபுஜி, குழப்பம். நாங்க உங்க கருத்துக்கு நான் மாறுபடுறேன். எப்படின்னா, அந்த ம். ஸ்டால்ல அவரு வேலைக்கு வந்துட்டாரு. நீங்களும் அவர்கிட்ட கிளீனா சொல்லிட்டீங்க. அப்புறம் ம். மறக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவர் வேலைய அவர் செய்யணுமா இல்லையா? அதுதான் மாதாஜி. அந்த நேரத்துல யாராவது பக்தர்கள் வந்துருவாங்க மாதாஜி. எனக்கு இந்த புக் குடுங்க, எனக்கு அந்த புக் குடுங்க. புக் ஸ்டால் இல்லையா? பெரிய இது இல்லையா அது? அதனால நெறைய பேர் அவங்க வருவாங்க. வந்துன்னு போயின்னு இருப்பாங்க. அதுல மறந்துட்டு இருப்பாங்க மாதாஜி. நம்ம ஏன் அப்படி போனோம்? அதாவது அவங்களுடைய இத நம்ம கவுண்டர் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு பாயிண்ட் பண்ண வேண்டாம். ஏதோ நான் ஒரு விட்டுட்டேன். சூழ்நிலை. நான் எதுவும் பாயிண்ட் பண்ணல. 4 தடவ கேட்டேன். அவன் சொல்லலையா, சரி. சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் இன்னைக்கு உஷா மாதாஜி கிட்ட சொன்னேன். இந்த மாரி அங்க ஒண்ணும் ரெஸ்பாண்ட் பண்ணல. அதனால ஓகே. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னா, இப்ப நான் வேணா கேட்டு உங்களுக்கு நான் சொல்றேன் அப்டின்னாங்க. இல்ல ஒண்ணும் இல்ல, பிரபுஜி. ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஞாயித்துக்கிழமை நான் அங்க வரேன் இல்லையா? ஆ, அங்க வரேன். நீங்க ஆ. சொல்லுங்க. நான் வாங்கிட்டு நான் உங்களுக்கு எங்க இடம்னு சொல்லுங்க. நான் வந்து குடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வரேன். ஏன் மாதாஜி? ஒண்ணும் இல்ல. இதுக்காக நீங்க வர்றதா மாதாஜி அப்படிலாம் இல்ல. பிரபுஜி. இதெல்லாம் ஒரு இது தான் மாதாஜி. நான் அங்க கோயிலுக்கு வரேன். ஞாயித்துக்கிழமை காலைல வருவேன். சேவாக்கு வரேன். ம். ரத அது எங்க யாத்திரை இருக்கு அந்த பண்ணாரு. கோயிலு? ஈஞ்சம்பாக்கம் தானே? ஆமா, ஆமா. ஆ, அதான், அதான். உங்க வீடு எங்க இருக்கு? எங்க வீடு கொட்டிவாக்கம் பிரபுஜி. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கொட்டிவாங்க தாண்டி தான் நான் போறேன். கொட்டிவாங்க தாண்டி சரி, தான் சரி. வரப்போறேன். அப்ப சரி, நான் சரி. வரும்போது வாங்க, வாங்க. வாங்கிட்டு வரும்போது அப்படியே குடுத்துட்டு போறேன். ஆ, என்ன எடுத்து. எத்தன மணிக்கு வர்றீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. இல்ல அதுதான் நீங்க மாதாஜி. என்ன சாப்பிடுவீங்க? நான் கரெக்ட்டா நான் கரெக்ட்டா 12 மணிக்கு இருந்து கிளம்புவேன். 1:30 மணிக்கு நான் கோவில்ல இருப்பேன். இருந்துட்டு அ, அத 2 மணிக்கு நான் திரும்ப யாத்திரால வந்துருவேன். யாத்திரா முடிச்சுட்டு யாத்திரா முடிக்கிறதுக்கு மணி 8, 9 ஆயிடும் எனக்கு. ஆ. வரும்போது நான் ஒரு 9 மணிக்கா வரும்போது உங்கள கிராஸ் பண்ணுவேன். அப்போ நான் உங்களுக்கு நீங்க எனக்கு அந்த இது மட்டும் லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க. நான் அந்த ஏரியா ம். குடுத்துட்டு போறேன். சரி. நைட் 9 மணிக்கா பிரபுஜி? ஆமா. 9 மணிக்குள்ளார வருவேன். ஆ, சரி, சரி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நீங்க என்ன சாப்பிடுவீங்க பிரபுஜி? எங்க மாதாஜி பிரசாதம் தான். அங்க கோவில்ல சாப்பிட்டுருவேன். அப்படியா? இங்க வீட்ல எல்லாம் சாப்பிட மாட்டீங்க? வீட்ல இருந்தா மோர் குடுங்க குடிக்கிறேன். ஆ, சரி. பழங்கள் ஏதாவது? மோர் குடுங்க மாதாஜி. அங்கேயே சரி, அங்கேயே சரி. நல்லா டைம்க்கு சாப்பிடுவேன். ஏன்னா பகவானோட பிரசாதம் இல்லையா? ஆ, கோயில் இருக்கிற பிரசாதம் நான் போ மாட்டேன். நல்லா ம். சரி, சாப்பிடுவேன். சரி. சொல்லுங்க ஹரே சரி, மாதாஜி. கிருஷ்ண சரி. பிரபுஜி. ஹரே சொல்லுங்க கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. பிரபுஜி சொல்லுங்க. காயத்ரி ஷாம் பேசுறேன். நான் சொல்லுங்க இல்ல மாதாஜி. சின்ன இது ரொம்ப நாளா இருந்தது. நான் உங்கள இன்வைட் பண்ணியிருந்தேன் மதுரைக்கு ஞாபகம் இருக்கு அழகர் திருவிழான்னு. ஆமா மாதாஜி, நீங்க ஆமா மாதாஜி. வந்தீங்க, எனக்கு கான்டாக்ட் பண்ணீங்க. ஆனா எனக்கு ரிசீவ் பண்ற அந்த இதெல்லாம் சிச்சுவேஷன்லாம் இல்ல எனக்கு. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. என்னடா இந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு, நம்ம திருப்பி ஏதாவது ஒரு ஹெல்ப் அப்படிலாம் இல்ல கேட்டோம் மாதாஜி. தங்குறதுக்கு. அதெல்லாம் இல்ல. ரொம்ப அன்னையிலேருந்தே எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ! இவர்ட்ட படிக்கிறோம். நம்ம பாட்டு வர சொன்னானா ரிசீவ் பண்றது கூட நம்மளுக்கு முடியல. எனக்கு ஆக்சுவலி இங்க இல்ல ஃபேமிலில ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு. அதுவும் இந்த புரியுது. அரைக்கும்லாம் பார்த்தா ரொம்ப திட்டி விட்டுருவாங்க. ஆனா எங்க மண்டபத்துல கீர்த்தனலாம் நடந்துச்சு. நான் வந்தவங்கள பார்த்துக்கிட்டேன். ரிசீவ் பண்ணேன். அதக்கூட நான் இது பண்ணிட்டேன். அதான் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எதுவும் இல்ல ரெஸ்பாண்ட் மாதாஜி. பண்ணல. இல்ல, இல்ல. நம்ம தமிழ்நாட்டுல என்ன நடைமுறைன்னு அவருக்கு தெரியாதா ஆ என்ன? இல்ல நான் ட்ரை பண்ணேன். மணிநகரம்லயும் கேட்டேன். அப்ப அவங்க சொல்ட்டாங்க, "இல்ல அலவுட் இல்லன்ட்டாங்க." இங்கேயும் ம். கேட்டேன். அவங்களும் ரொம்ப பிஸியாவே இருந்தாங்க. இது மூவ் பண்ண முடியல அந்த டயத்துல. ம், ம், ம். எனக்கு அதுதான் சரி உங்கள்ட்ட படிக்கிறோம். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த பொண்ணு வாட்டும் இல்லம்மா. ரிசீவ் பண்றதுக்கு எதுவும் சில ஸ்டெப் இது எடுக்கலன்னு. பண்ணாதீங்க மாதாஜி. அது கண்டிப்பா அதெல்லாம் அதெல்லாம் இது பண்ணாதீங்க. இன்னொரு நாள் நம்ம ம். பார்க்காம இருப்போம். கண்டிப்பா வருவேன் நானு. மதுரைக்கு வருவேன். அப்புறம் ஆ அம்மா இருக்காங்க. இருக்காங்க. அவங்களையும் பார்க்கணும். புஷ்பா சரி, மாதாஜி. சரி. அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. அவங்களையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா நான் வருவேன். கண்டிப்பா வருவேன். சரி சரி. எனக்கு நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வர்றேன். நான் இந்த அடிக்கடி மணிநகரம் இஸ்கான்க்குலாம் போறேன். பிள்ளைகளையும் கூட்டிட்டு போறேன். இந்த பரவாயில்ல திருநெல்வேலியில மாதா. பாணிகட்டி ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணேன் பிரபு. ஓகே. பாணிகட்டி ஃபெஸ்டிவல் வந்து திருப்பான் இஸ்காலை மூலியமா கூட்டிட்டு போனாங்க. ஒன் டே ட்ரிப். இப்படியோ ஹஸ்பண்டும் அலோவ் பண்ணாரு. ஸோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வரேன்னா எனக்கு ரொம்பலாம் எங்க அப்பா முன்னாடி டக்குன்னு ஹரே கிருஷ்ணா பீப்புளோட பேச மாட்டேன். திட்டிருவாரு. அதனால என் ஹஸ்பண்டோட இருக்கிறப்ப மட்டும்தான் வாங்க அப்படின்னு கேட்டுக்குவேன். ஆஹ் சரி மாதாஜி, இப்ப லைவ்ல போயிட்டு இருக்கு. இப்ப அதை பத்தி பேச ஓகே வேண்டாம். ஹரே ஓகே ஓகே, ஆஹ் நம்ம பேசுவோம், பின்னாடி பேசுவோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இது 6வது ஆறாவது பதம், 6வது மந்திரம். ஆஹ் படிக்குமா? ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா? என் கண்ணாடி நாளைக்கு தான் பிரபுஜி கிடைக்கும். சரி, ஓகே மாதாஜி. மாதாஜி படிப்பாங்க. 6வது நான் மந்திரம் படிங்க. படிக்கவா? நான் படிங்க படிக்கவா? மாதாஜி. படிங்க ஆஹ் மாதாஜி. ஆறாவது மந்திரம். யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மனி ஏவானு பஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானம் ததோ ந விஜுகுப்ததே. எல்லாவற்றையும் பரமபுருஷனோடு இணைத்து பார்ப்பவன், எல்லா உயிர்களையும் அவரின் இணைப்பிரியா அம்சங்களாக காண்பவன், எல்லாவற்றிலும் உன்னதமான பிரபுவாகிய இறைவனை உணர்பவன், எப்பொருளையும் எந்த உயிரினத்தையும் வெறுப்பதில்லை. விளக்குவுரை. எல்லாவற்றையும் பரமபுருஷனான முழுமுதற் கடவுளோடு இணைத்து பார்க்கும் மகானான மகா பாகவதனை இந்த மந்திரம் வர்ணிக்கிறது. உன்னதமான பிரபுவாகிய இறைவன் சாநித்தியத்தை உணர்வதற்காக 3 நிலைகள் உள்ளன. கனிஷ்ட அதிகாரி எனப்படுவன் இறையுணர்வை பெரும் முயற்சியில் கடைகளில் நிற்பவன். அவன் ஆலயம், சர்ச்சு, மசூதி போன்ற ஒரு வழிபாட்டு தலத்துக்கு சென்று தன் மத கோட்பாடின்படி இறைவனை வழங்குகிறான். இப்படிப்பட்ட பக்தன் இறைவனை தான் வணங்கும் தலத்தில் அடுத்த பேச்சு மட்டும் இருப்பதாகவும் வேறெங்கும் இல்லை என்றும் கருதுகிறான். யார் பக்தி தொண்டின் எந்த நிலையில் இருக்கின்றனரோ இறைநிலையை உணர்ந்திருப்பவர் யார் என்று அவன் அறிய இயலாதவன். இப்படிப்பட்ட பக்தர்கள் வழக்கமான நியமங்களை அனுசரிப்பதோடு சரி, பக்தி முறைகளில் ஒன்றை விட மற்றொன்று மேலாதென்று இவர்கள் தமக்குள் சண்டையிட்டுக் கொள்வது உண்டு. உண்மையில் இந்த கனிஷ்ட அதிகாரிகள் ஜட எல்லைகளை கடந்து ஆன்மீக தலத்தை அடையும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தும் ஜட உணர்வு கொண்ட பக்தர்களாகவே இருப்பர். ஹரே இறை கிருஷ்ணா ப்ரோ. உணர்வு ஹரேஷ். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இந்த இடத்துல இப்போ 6வது மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டது பாருங்க. எல்லாவற்றையும் பரமபுருஷனோடு இணைந்து பார்ப்பவன், இல்லைங்களா? எல்லா உயிர்களையும் அவரின், அதாவது இணைபிரியா அம்சங்களாக காண்பவன், எல்லாவற்றையும் உன்னத பிரபுவாகிய இறைவனை உணர்பவன், எப்பொருளையும் எந்த உயிரினத்தையும் வெறுப்பதில்லை அப்படின்னு இந்த மந்திரத்துல நம்ம படிக்கிறோம், இல்லைங்களா? இப்ப இந்த பதம், இந்த இந்த மந்திரம் நமக்கு என்ன விளக்கம் நம்ம கொடுக்குது? யாராவது உணர முடியுமா? இதுக்குள்ள விஷயம் பகவத்கீதையில ரொம்ப அழகா பகவான் 12வது அத்தியாயத்திலே விளக்கம் கொடுத்துக்கிறார். 16வது அத்தியாயத்திலே அதாவது தெய்வீகமான குணங்கள் மூலியமா நமக்கு பதில் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி 18 முடிவுரையிலையும் இதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிறார். உங்களுக்கு என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கு? ஏதாவது விஷயம் தெரியுமா? புரிஞ்சதை சொல்லலாம். நான் எல்லாவற்றையும் சொல்லட்டுமா? பரமபுருஷராக இணைந்து சொல்லுங்க மாதா. இப்ப வந்து நம்ம எல்லாருக்குள்ளயும்னா உங்க நானுன்னு மட்டும் இல்ல. இலி குலத்தனோ அல்லது மரமோ மட்டையோ நாயோ பூச்சியோ எல்லாத்துலயும் சேதன அசேதன எல்லாத்துலயுமே பகவான் வந்து நிறைஞ்சு இருக்கிறான் பரமாத்மாவா. அப்படி இருக்கிறவனை வந்து ஒருத்தன் தப்பு செஞ்சானா அதுவும் அவனுடைய சங்கல்பத்தினாலதான் வேற யாருக்கோ அறிவு பெறதுக்காகவோ அல்லது அவன் பூர்வ கர்மா செஞ்சதனுடைய பலனை அனுபவிக்கிறதுக்காகவோ அந்த காரியத்தை அவன் செய்ய வைக்கிறான். ஏன் செய்ய வைக்கிறான் அப்படின்னா அவனை தன்னை உணர்த்துவதற்காகவும் அவனை திருத்துறதுக்காகவும். அப்படி இருக்கும்போது நம்ம இது நடந்துருச்சா இப்படி ஆயிருச்சேன்னு சொல்லி யாரையும் பிளேம் பண்ணவோ வருத்தப்படவோ வெறுக்கவோ கூடாது. ஏன்னா எல்லாருமே இறைவனுடைய அம்சங்கள் தான். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு எல்லாரும் அந்தந்த வேலையை என்ன அவங்க உணராம செய்யறாங்க. நம்மளை போல ஆளுங்க சிறு சிறு கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் உணர ஆரம்பிச்சிருக்கோம். உங்களை மாதிரி டீச் பண்றவங்க ஆச்சாரியர்கள்ல நல்லா உணர்ந்தவங்களா இருப்பாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல பிரபுஜி. தான் நான் புரிஞ்சுக்கிட்டது இதுல. அதே போல் மாதா, அதே போல் அதே போல் அதே போல். சரி, இப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? எல்லாவற்றிலும் பரமபுருஷரோட இணைந்து பார்ப்பவன் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இப்ப மாதாஜி சொல்ற மாதிரிதான். அதாவது இப்ப நாயை ஒண்ணு பாக்குறோம், பூனையை பாக்குறோம், மனுஷனை பாக்குறோம், மரங்களை பாக்குறோம், செடி கொடிகளை பாக்குறோம், விரோதியை பாக்குறோம், நண்பனை பாக்குறோம், எல்லாமே பகவானோடைய இணைந்து பார்க்கணும்.
இப்போ ஒருத்தர் எதிர்த்தாப்புல வராருன்னா பகவானே நடந்து வரார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அவர் செய்யற செயல் தப்பான செயலா இருந்தாலும் சரி, அதை சிரிச்சுக்கிட்டே ஏத்துப்பீங்க. அதை நீங்க உடலாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப பகவானை நீங்க பார்க்கலன்னா, அவரு நல்ல காரியம் செஞ்சா கூட உங்களுக்கு தவறா தான் தெரியும். நல்ல காரியம் செய்தா நம்ம வராரு, நம்மளுக்கு எதிர்த்தாப்புல வராரு. ஆனா இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க, நீங்க பௌதிக உடல்ல இங்க பார்க்கும்போது, ஏதோ ஒரு நமக்கு பிரச்சனை பண்ண வராரு. அவர் செய்யற காரியம் நல்ல காரியமா இருந்தாலும் ஏதோ உள்ளடக்கம் இருக்கு அப்படின்னு நம்ம அந்த பார்க்க பார்ப்போம். அதே வந்து அந்த எண்ணம் இல்லாம எல்லாவற்றையும் பரமபுருஷராக இணைந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அவரு தீமை செய்யற காரியம் கூட சிரிச்சுக்கிட்டே ஏத்திப்பார். அப்ப தீமை செய்யறோம், என்னடா நாம இவ்வளவு தீமை செய்யறோம் சிரிச்சுக்கிட்டே நின்னுக்கிறானே. எப்படி நேத்து ஒரு கதை படிச்சோம் இல்லையா? அந்த மாதிரி ஹரிதாஸ் தாகூர் மாதிரி. ஹரிதாஸ் தாகூரை அப்படி அடிக்கிறாங்க, அடிக்கி கொல்றாங்க, ஒரு எத்தனையும் கொல்றாங்க. அப்ப கூட அவர் என்ன பண்ணாரு, சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. சிரிச்சுக்கிட்டே அவர் பாட்டு ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்காரு. அது ஸ்டோரி முன்னாடி நீங்க சொல்லிருக்கீங்களா உங்களுக்கு? ஆமா, நேத்து சொன்னீங்க பிரபுஜி. ஓகே, சரி. அந்த மாதிரி பக்தியில நாம இருக்கணும் இல்லைங்களா? அப்ப எல்லாமே நம்ம அந்த பகவானுடைய ஐக்கியமா நின்று பார்த்தோம்னா கண்டிப்பா நாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம தவறே செஞ்சாலும் சரி, தவறு செய்யக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி, நம்ம அதுல இருந்து வெளியே மீண்டு வந்துருவோம் இல்லைங்களா? அப்ப எல்லா உயிர்களையும் அவரை நினைபெரியாத அம்சங்களாக காண்பவன், எல்லா உயிர்களையும் இணைபெரியாத அம்சமாக காண்பவன். அம்சம் சொல்றது என்ன தெரியுங்களா? இப்ப நாம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். நாம மட்டும் கிடையாது, எல்லா ஜீவராசிகளுமே பகவானுடைய அம்சம் தான் இல்லைங்களா? அப்ப எல்லாவற்றையும் உன்னத பிரபுவாகி இறைவனை உணர்பவன். நல்லவங்கிட்டயும் இருக்கான், கெட்டவங்களையும் இருக்காரு பகவான். எல்லார்கிட்டையும் அவர் இணைஞ்சு அது இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் அறிவாளி முட்டாளு, இவன் பணக்காரன் ஏழை, அந்த மாதிரி சாராம்சமே பகவான் கிட்ட கிடையாது. எல்லா ஆத்மாவும் பகவானுடைய அம்சம். அப்ப இறைவனை உணர்பவன் அவர் இல்லைங்களா? எப்பொருளையும் எந்த உயிரினத்தையும் வெறுப்பதில்லை அப்படின்றார். எந்த பொருளையும் சரி, எந்த உயிரினத்தையும் அவர் வெறுப்பதில்லை. அப்போ இந்த இடத்துல 3 பிரிவா பிரிக்கிறாங்க. கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரியா 3 பிரிவா பிரிக்கிறாங்க. அப்போ இந்த கனிஷ்ட அதிகாரின்னு சொல்றவங்க என்ன அதிகாரி? கனிஷ்ட அதிகாரின்னு சொல்றவங்க என்ன அதிகாரி? அவங்க வந்து கோவில்கள்ல மட்டும்தான் பகவான் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஹரே கிருஷ்ண மக்கள். இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா? அது அப்போ அவர் வந்து ஆரம்ப கட்ட பக்தர். இப்பதான் வந்து ஆன்மீகத்தில் உள்ள வரார், ஆன்மீகத்துல உள்ள வந்திருக்கிறார். அப்போ அவருடைய புரிதல் எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப நாம ஒரு சர்ச்சுக்கு போறோம், ஒரு இயேசு பிரானை போய் பாக்குறோம், அந்த கோயில்ல போறோம். அங்க போய் என்னன்னு பாப்பீங்க? ஒரு சர்ச்சு உள்ள போனா என்னன்னு நீங்க பக்தி கொடுப்பீங்க? ஒரு விளக்கம் தான் கேட்கிறேன். அவர் பரமபிதா, அவரும் ரொம்ப கருணையானவர் தான். அவர் சொல்றதும் நம்ம பகவத்கீதையில இருக்கிறது தான். ஆனா அதை திரிச்சு எல்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டியது இல்ல. நான் அந்த ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் படிச்சதுனால அந்த வாசகங்கள், அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நம்ம பகவத்கீதையிலயோ இன்னும் மத்த இதுலயோ சொல்ற மாதிரி எல்லாம் ஒன்னாதான் இருக்கு. ஆனா நம்ம போன உடனே ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம போய் பார்க்கும்போது, ஐயோ இது என்ன இப்படி சிலையில தூக்கி இப்படி நிறுத்தி வச்சிருக்காங்களே, ஆணி அடிச்சிருக்காங்களேங்கும் போது நமக்கு கண்ணீர் தான் வரும். ஐயோ இப்படி ஒரு ஆளை போட்டு இப்படி சித்திரவதை பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி தான் வரும். அப்புறம் தான் அந்த அவங்களுடைய பிரேயர்ஸ் எல்லாமே வித்தியாசமா இருக்கும், நம்மது வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்க கோயில்ல யார் வேணாலும் போய் ஜெபம் பண்ணலாம், நம்ம அதுல அப்படி முடியாது. இல்ல இல்ல, அது நீங்க தவறா சொல்றீங்க. அது கடைசி வாக்கியம் தவறு. இல்ல, அது கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க மாத்தி சொல்லிருக்கீங்க. அது என்னன்னு படிக்கலாம், இப்ப இருக்கலாம், கொஞ்சம் புரிதல் அடையலாம். வேற யாராவது பதில் சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து வந்து இறைவன் தூதர்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த கான்வென்ட்ல தான் படிச்சேன் ஸ்கூல் டைத்துல. அவர் அதாவது இறைவனின் அதே தூதர்னு சொல்லுவாங்க. சொல்ற மாதிரி நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க. அதாவது நான் கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு சர்ச்சுக்கு போறீங்க, ஒரு மசூதி மாசுக்கு போறீங்க, அங்க போய் என்ன செய்வீங்க அப்படின்னு கேக்குறேன். ஒரு கோயிலுக்கு போறீங்க, என்ன செய்வீங்க? அவங்க சர்ச்சுக்கு போனா அவங்க மண்டியிட்டு கும்பிட்டு இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களை மன்னியும் சிலுவை மன்னியும் உங்கள் சிலுவை பாவங்களை போட்டுட்டு மன்னியும் ஜெபம், சொல்லுவாங்க. சிலுவை போட்டுட்டு பிரேயர் ஆமா பண்ணுவோம். ஆமா. நம்ம கோவில்களுக்கு வந்தோம்னா பாசரம் சேவிக்கிறது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றது, பாடல்ல கீர்த்தன் படிக்கிறது, அந்த மாதிரி நம்ம முறைப்படி செய்வோம்.
இஸ்லாமிய மசூதிக்கு போனோம்னா அவங்க அல்லான்பாங்க. உருவம் அருவமா வழிபடுறாங்க. மண்டிட்டு உட்கார்டு போட்டு அவங்களோட வேர்ட்ஸஸ் படிப்பாங்க. இப்போ அவங்க வந்து இதுதான் ஒரு படமோ ஒரு வீட்டுக்குள்ள ஒரு இயற்கை படம் கூட எங்க ஃப்ரெண்ட் எல்லாம் நிறைய பேர் முஸ்லிம்ஸ் இருக்காங்க. அவங்க வீடு மாதாஜி அது சொன்ன பிளெயினா இருக்கும். மாதாஜி பிரபுஜி மாதாஜி ஒண்ணுமே இருக்காது. இல்ல மாதாஜி ஒரு நிமிஷம் அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேணாம். அது நமக்கு அது வந்து இப்ப இந்த கிளாஸ்ல தேவையில்லை. 5 நான் எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இங்க சீல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துறாரு பாருங்க. என்ன கொடுத்துறாரு பாருன்னா, இப்ப நீங்க பேசின விதங்கள், 2 மாதாஜி பேசின விதங்கள் மத்தவங்க இந்த ஸ்தானத்துல இருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ 2 மாதாஜி சொன்னதுல இதுதான் எனக்கு உடன்பாடு அப்படின்னு நினைச்சு பண்றவங்க இவங்கதான் கனிஷ்டக அதிகாரி. இந்த கனிஷ்டக அதிகாரி நிலையில உள்ளவன் அந்த கோவிலுக்கு போனா அந்த கோவில்ல இயேசுபிரானை தான் பார்ப்பார். அதே மாதிரி முஸ்லிம் கோயில்ல போனாலும் நபிகள் நாயகமா தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்து கோயில்ல பாத்தீங்கன்னா இந்து கோயில்ல சிவன் கோயில்ல போனா சிவனா தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி பெருமாள் கோயில்ல போனாலும் பெருமாளை தான் பார்ப்பாங்க இல்லைங்களா? ஏதோ ஆமா. ஒரு கோயில்ல போனாலும் அந்தந்த சாமி தான் பார்ப்பாங்க. இவங்கதான் கனிஷ்டக மூலமூர்த்தியை தான் பார்ப்பாங்க. இதுதான் கனிஷ்டக அதிகாரி சொல்றது. அதே வந்து உத்தம அதிகாரி நிலையிலிருந்து நீங்க ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். அதை புரிஞ்சுக்கணும். இயேசு பிரானை தோற்றுவித்ததும் பகவான் தான். நபிகள் நாயகத்தை தோற்றுவித்தவரும் பகவான் தான். நபிகள் நாயகத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அதே மாதிரி இயேசு பிரான் இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். இந்த நம்பிக்கை பகவான் மேல நீங்க வைக்கணும். கனிஷ்டக அதிகாரி வைக்க மாட்டாங்க. ஏன்னா மனிதனால பிரிச்சப்பட்டிருக்காங்க, வேதத்தினால பிரிஞ்சு இருக்கிறாங்க, பௌதிகத்தினால பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஏதோ நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க இவங்க 500 வருஷம் ஆண்டிருக்காங்க, இவங்க 800 வருஷம் ஆண்டிருக்காங்க, இப்படித்தான் பாக்குறேன். நம்ம வேதம் கோடான கோடி வருஷம் வரைக்கும் 4வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? சூரிய பகவானுக்கு பகவான் எப்ப சொன்னார்? 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகவத்கீதை படிக்கப்பட்டது. கோடான கோடி வருஷம் வரைக்கும் முன்னாடியே பகவான் கூர்ம அவதாரம் எடுக்கும் போது உலகம் உருண்டுன்றது அப்பவே பகவான் காமிச்சு கொடுத்துறாரு. பன்னி உருவத்துல எடுத்து பகவான் அந்த பூமியை தூக்கி காமிக்கும் போது ரவுண்டு காமிச்சிட்டாரு. ஆனா 650 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் சொன்னான், வெள்ளக்காரன் என்ன சொன்னா, பூமி தட்டையா இருக்குன்னா, ஒருத்தன் ட்ரையாங்கிள் இருக்குன்றான், ஒருத்தன் ஒரு மாதிரி சொன்னாங்க. ஆனா நாம ஆதி காலம் சக்தி யுகத்துல அப்பவே சொல்லிட்டோம் பூமி உருண்டை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ நாம எப்படி இருக்கும் பாருங்க. இன்னும் நாம எல்லாமே கனிஷ்டக அதிகாரின்னு சொல்ல. அதான் சொல்றா பாருங்க, கனிஷ்டக அதிகாரி எனப்படவன் இறை உணர்வு பெறும் முயற்சியை கடைநிலை, அதாவது கடைநிலை கடைசி நிலையில் இருப்பவன். அவன் ஆலயம், சர்ச்சு, மசூதி போன்ற வழிபாட்டு தலத்துக்கு சென்று தன் மத கோட்பாடின்படி இறைவனை வணங்குகிறான் அப்படின்ற. பகவான் என்ன சொன்னார் இந்த பதத்துல? என்ன சொல்லியிருக்காரு? எல்லாவற்றையும் பரமபுருஷனோட இணைந்து பார்ப்பவன் எல்லா உயிர்களையும் அவர் இணைபிரியாத அம்சங்களாக காண்பவன், எல்லாவற்றையும் உன்னத பிரபுவாக இணைந்தவன், உணர்பவன், எப்பொருளும் எந்த உயிரினும் வெறுப்பதில்லை அப்படின்றார். அப்ப நீங்க சர்ச்சுக்கு போனா என்ன பார்ப்பீங்க? இயேசு பிரான் தொங்குறாருன்னா என்ன பார்ப்பீங்க? பகவானே தொங்கிட்டு இருக்காரா அப்படின்றீங்க. ஏன் தொங்குறாரு? நம்ம பாவத்தை வாங்கி தொங்கிட்டு. ஏன் மசூதியில போய் ஏன் கல்லறையில போய் உள்ள படுத்துட்டு இருக்காங்க? ஏன் மகான் படுத்துட்டு இருக்காரு? நமக்காக, நமக்கு செஞ்ச கடமையெல்லாம் செஞ்சுட்டு அவர் படுத்துட்டு இருக்காரு. அவருக்கு மேல என்ன போடுவோம்? சந்தன கூடு போடுவோம். போய் சந்தன கூடு போடுவோம். ஒரு பெரிய ஒரு அல்லாஹ்க்கு என்ன பண்ணுவாங்க? மசூதியில போன உடனே ஒரு பெரிய ஒரு சால்வை கொண்டு போய் போத்துவாங்க அந்த சமாதிக்குள்ளார. அதுக்குள்ளார அவர் மகான் படுத்துட்டு இருக்காரு. சந்தன கூடு போடுவாங்க. அங்க யார் படுத்துட்டு இருக்காரு? பகவானே படுத்துட்டு இருக்காரு. அந்த எண்ணத்துல நம்ம போகணும். நீ எந்த கோயில் வேணா போங்க, எந்த கோயில் வேணா பகவான் தான் அங்க இருக்கிறார். அந்த பக்குவத்துல நம்ம இருக்கணும். அவன்தான் உத்தம அதிகாரி. இவன் யாரு? கனிஷ்டக அதிகாரி. ஆரம்பம் விளிம்புல இருக்கிறான், இப்பதான் பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். அப்ப நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஒண்ணு இல்ல, இது வந்து ஒரு நிமிஷம் இருங்க, சொல்லுப்பா. அப்போ அந்த நிலையில இருக்கிறவன் கண்டிப்பாக இது என்ன சொல்ற பாரு, மட்டும் இருப்பதாக வேறு எங்கும் இல்லை என்றும் கருதுகிறான்றார். அப்போ நம்ம ஒரு கிறிஸ்டின் கோயில்ல போனா நம்ம என்ன பார்க்கிறோம்? இயேசு பிரானை தான் பார்க்கிறோம். பகவானா பார்க்கல, நாம அதோட பகவானா பார்க்கணும். அவங்களாம் இப்ப வந்தவங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க தான்.
இதே வந்து இந்த இது நம்ம இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் எப்போ வந்தது உங்களுக்கு தெரியும்ல, 800 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. 1500 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது சொல்ல போனா. நம்ம இந்தியாவில் 800 வருஷம், ஆனா அந்த மதம் தோணுது 1200 வருஷம். இது கிறிஸ்டின் மதம் எப்போ வந்து 2000 வருஷம். நாம எப்போ இருந்தோம்? ஆதி காலம். நாம அந்தம். நம்முடைய கோட்பாட அவங்க ஃபாலோ பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா பாத்தீங்கன்னா, இதே வந்து இந்த மசூதி, இந்த இது பாத்தீங்களா, அந்த மசூதி இப்ப இருக்கிற மெக்கா மதீனா இருக்குல்ல, அந்த மெக்கால உள்ள அந்த பெரிய ஒரு கருப்பா ஸ்கொயரா பண்ணிருப்பாங்க. ஏன்னா அங்க போய் சுத்தி சுத்தி வருவாங்க பாருங்க. அது சொன்ன போனா அந்த காலத்துல நான் படிச்சது சொல்ல வரேன், அங்க சிவன் வழிபாடு தான் பண்ணாங்க நம்முடைய மூதாதியர்கள். சரிங்களா? அந்த வழிபாடு பண்றவங்கள அந்த நபிகள் நாயகம் என்ன சொன்னார்? உருவ வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வச்சு லாக் பண்ணிட்டார். உள்ள இருக்கிற எல்லா விக்கிரகமும் இந்துவோட விக்கிரகம் தான் உள்ள இருக்கு. இதே அவங்களுடைய இதுல நான் படிச்சேன். நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவங்களும் பகவானு தான், ஆனா கோட்பாடு வேற, அவங்களுடைய வேதங்கள் வேற. அவங்க ஒரு வேத அவங்களோட இது எழுதியிருக்காங்க, இதுதான் இப்படிதான் படிக்கணும், இப்படிதான் செய்யணும். ஒரு மனுஷனால ஏற்படுத்தப்பட்டது அது. அவங்களும் தெய்வமா வணங்குறாங்க, தப்பு இல்லை. இப்ப ராமபிரான் வந்தார், அவரு மனுஷனா வந்தார், நாம ராமபிரான கும்பிடுறோம். இப்ப பகவான் கிருஷ்ணர் வந்தார், கிருஷ்ணரா நம்ம கும்பிடுறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் வந்தார், நம்ம நபிகள் நாயகளா கும்பிடுறாங்க. அவங்க அவ்வளவுதான். இயேசு பிரான் வந்தார், இயேசு பிரானாவை கும்பிடுறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா வேதம் என்ன சொல்றது? எல்லாமே நான் தான். 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல பகவான் சொல்றார். அப்போ வேதம் சொல்லும் போது இவங்கெல்லாம் கிடையாது. இயேசு பிரான் கிடையாது, நபிகள் நாயகன் கிடையாது, ராகவேந்திரர் கிடையாது, புத்தர் கிடையாது, யாரும் கிடையாது அப்ப வேதம் இருக்கும்போது. அதுக்கப்புறமா தான் இவங்கெல்லாம் வந்தவங்க. ஓகேங்களா? அப்போ கனிஷ்ட அதிகாரிய நிலை என்ன? அந்தந்த இடத்துல போய் அவன் வணங்குவான். அப்ப அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் அவனுக்கு அந்த அறிவு இருக்கும், அந்த ஞானம் அவ்வளவுதான். அதுதான் சொல்றாரு, இறைநிலை, அதாவது இறைநிலை உணர்ந்தவர் வேற என்றோ அவன் அறிய இயலாதவன்றார். இப்படிப்பட்ட பக்தர்கள் வழக்கமான நியமங்களை அனுசரித்தோட சரி, பக்தி முறையில் ஒன்று விட மற்றொன்று மேலானது என்று இவர்கள் தனக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்வதுண்டு. அவன் சொல்லுவான், ஏப்பா உங்க இயேசு இப்படி சொல்லிருக்காருல்ல, அதுல எனக்கு செட் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு இஸ்லாமிய சொல்லுவாங்க, இஸ்லாமியா அவனுடைய கோட்பாடு இப்படி இருக்கு, அது நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் எங்களோட வேதம் தான்ப்பா உயர்ந்தது நாம என்ன சொல்லுவோம், அவன் வேதம் உயர்ந்தது அவன் சொல்லுவான். ஆனா எல்லாத்தோட உயர்ந்தது நம்ம வேதம் தான். அவனுக்கு தெரியும், அவனுக்கு அந்த அளவு தான் ஞானம். விட்டுடணும் இல்லைங்களா? அதுதான் இங்க அதெல்லாம் சண்டை போட்டு பண்ணாமோ, நம்ம சண்டை போறதை தவிர்க்கணும். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இப்ப முருக பக்தர் மாநாடு போட்டாங்க இல்லைங்களா? நம்ம எல்லாரும் பார்த்தாங்க, மதுரையில போட்டாங்க ரொம்ப விசேஷமா. 5 லட்சம் பேர் தான், நாங்க 12 லட்சம் பேர் வந்துட்டு போனாங்க மதுரையில. மதுரையே குலுங்குச்சு. அந்த மாதிரி போயிட்டு வந்தாங்க பக்தர்கள். இப்ப மாதாஜி அங்கதான் இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியும். ஆனா அங்க ஒருத்தர் என்ன பண்றாங்க, ஒரு குரூப், அவங்க இது தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லுது, அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆச்சாரிகள், அதாவது ஒரு அந்தணர்கள். ஆனா அவங்க வந்து பிறப்பால் அந்தணர் கிடையாது. ஏதோ ஒரு குளத்துல பிறந்தவங்க. அவங்க சத்திரனா பிறந்திருக்கலாம், சூத்திரனா பிறந்திருக்கலாம், வைசியனா பிறந்திருக்கலாம். ஏதோ ஒரு குளத்துல பிறந்தா பிராமணன் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு குளத்துல பிறந்துட்டு இந்த வேதத்தை படிக்கிறாங்க. வேதத்தை படிச்சு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கோவில்ல குருக்களா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாச சம்பளம் அந்த ட்ரஸ்ட் கொடுக்குது, கவர்மெண்ட் மூலியமா ட்ரஸ்ட் கொடுக்குது. அப்போ அவங்க என்ன ஒரு இது பண்றாங்கன்னா, என்னங்க 6 பட முருகரை ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்க, பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க, இதை போய் மக்களும் அறியாமையில போய் பக்தி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நிலை தவறா சரியா நீங்க சொல்லுங்க. தவறுதான். ஏன்னா இது நிறைய இது போட்டுருவாங்க. மதுரையில நான் பார்த்திருக்கேன், நவ திருப்பதி இது மாதிரி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விக்கிரகமா இருக்கும். அதெல்லாம் நம்ம போய் சேவிச்சிருக்கோம். நாங்க சின்ன வயசுல இருந்து போய் சேவிச்சிருக்கோம். அது வந்து கிடையாது. அதே வந்து ஓகே மாதாஜி, அதே வந்து ஒரு பிராமணனா இருந்தான்னா அது தவறு இல்லைன்னு சொல்லுவான். இவங்களுக்கு வேற ஒரு குளத்துல பிறந்துட்டு அது வேதத்தை படிச்சு அவங்க உணராம அவங்க அது பதில் சொல்றாங்க. பகவான் எல்லா இடத்திலும் இருப்பார். ஒரு பகவானுடைய ஒரு அட்டை, ஒரு பேப்பரால செஞ்ச பேப்பர் கூழ் இருக்கு பாத்தீங்களா, அந்த கூழால செஞ்ச விக்கிரகத்தை கூட பகவான் வருவார், உள்ள இருப்பார். ஏன்னா பக்தன் வந்து எல்லா உருவத்திலையும் பகவானா பார்ப்பான்.
அவன் தான் உண்மையான ஒரு அந்தனர், அவன் தான் உண்மையான ஆச்சாரி இல்லைங்களா? அப்போ அந்த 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 குருக்கள் வந்து அந்த பிராமணர் வந்து பிராமண கோட்ல இருந்தாலும் அவங்க சொன்ன விதம் வந்து தவறு இல்லைங்களா? இது ஏன் சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்களேன். என்ன காரணம்னா இது வந்து கவர்மெண்ட் அந்த மாதிரி வழி நடத்துது. எல்லாரும் யார் ஒன்னாலும் வந்து இது பண்ணிக்கலாம், அதாவது அந்தனர் ஆகலாம். அந்தனர் ஆகலாம் யார் ஒண்ணா. இப்ப நான் கூட சத்திரியன் தான். இப்ப நான் உட்காந்து பிராமண கோட்ல இது கதை சொல்லிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் நான் அடுத்த வருஷம் நான் வந்து பிராமணனா ஆக போறேன், எனக்கு பூணல் போட போறாங்க, எல்லாம் கொடுக்க போறாங்க, நான் படிப்பேன். ஏன்னா அது முறைப்படி படிச்சுன்னு வரேன். அப்போ கனிஷ்டக அதிகாரி நிலையில இருக்கும் போது ஒருத்தன் அந்தனர் ஆனானா அவன் என்ன மாதிரி இருக்கும் பாருங்க, என்ன தன்மையில இருக்கும் பாருங்க இல்லைங்களா? அதுதான் சொல்ல வருது. அப்போ அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடாது. கனிஷ்டக அதிகாரி நிலை என்னன்னு தெரியுங்களா? அந்த அந்த ஞானம் இருக்காது அவங்களுக்கு. அந்த ஞானம் இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கோயில் கருவறையில கொடுத்து பெல் அடி தீபார்த்தனை பண்ண அவன் என்ன பண்ணுவான்? நீங்க நினைச்சு பாருங்களேன் இல்லைங்களா? சோ அது மாதிரி இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலிருந்து உத்தம அதிகாரி நிலையில வந்த பிறகுதான் அவனை கருவறையிலேயே சேர்க்கணும், யாரா இருந்தாலுமே சரி. கனிஷ்டக அதிகாரியா இருக்கிறவன் அந்த தன்மையில தான் பதில் சொல்லுவான். அதான் சொல்றான் அவன். ஆறு படை முருகரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு ஒரு அட்டையில வச்சு பகவானை வச்சு வழிபாட வைக்க பண்றாங்களே, இது அபத்தம் இல்லையா அப்படின்னு அந்த அந்தணர்கள் சொல்றாங்க. அவன் அந்தணரே கிடையாது, அவங்க பயிற்சி பண்ண அந்தணர்கள் அவங்க சொல்றாங்க. அது உண்மையா? அது கிடையவே கிடையாது. அப்ப அவங்க கனிஷ்டக அதிகாரி. பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். ஒரு மணலால வச்சு எப்படி ராமபிரான் ராமேஸ்வரத்துல என்ன பண்ணார்? மணலை வச்சு பகவான் லிங்கத்தை உருவாக்கினார். இன்னைக்கும் பாருங்க அதை வச்சு வணங்குறோம் நாம இல்லைங்களா? இப்ப பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். நம்மளுடைய பக்தி மார்க்கத்தான் அந்த மாதிரி நிலையில உள்ளவன் கனிஷ்டக அதிகாரி தான். அவன் உத்தம நிலையே கிடையாது அவன் இல்லைங்களா? அதே இறை உணர்வு பெறும் முயற்சியில் 2வது படியில் இருப்பவன் அவன் தான் மத்தியம அதிகாரி. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுங்களா? எனப்படுகிறார்கள் இவர்கள் நன்கு நியமங்களை, அதாவது சாஸ்திரங்களை, சம்பிரதாயங்களை அனுசரிக்கிறார்கள். முதலில் அவர்கள் உன்னதமான பிரபுவிடம் நாட்டம் கொண்டவர்கள் அப்படின்றது 2வது பாயிண்ட் பாருங்க. பின்னர் பிரபுவின் பக்தர்களிடம் காட்டுகிறார்கள். பகவானுடைய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா? இப்ப நீங்க நாங்கெல்லாம் இருக்கோம், அனநிய பக்தர்கள் உள்ளாங்க. இப்ப நமக்கு மேல இப்ப நான் தீட்சை வாங்கியிருக்கிறேன். இப்ப நீங்க தீட்சை வாங்கினால்தான் அந்த புரிதல் எங்களுக்கு சொல்றீங்க. அதே தீட்சை வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க இந்த சொல்ல மாட்டீங்க. நான் எந்த கோயில் வேணாலும் போவேன், எங்க போனாலும் பார்ப்பேன், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காருன்னு சொல்லுவீங்க. நான் உண்மையிலே சொல்றேன், இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி சர்ச்சுக்கு போனேன். ஏன்னா நம்மளுடைய பிரபுஜி சொன்னதுனால போனேன். நான் அதுக்கு முன்னாடி கனிஷ்டக அதிகாரி தான் இருந்தேன். தீட்சை வாங்கிட்ட பிறகு அவர் தீட்சை வாங்கின முன்னாடி என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் இப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் சரி பகவானை தான் நான் பாக்குறேன். அங்க போய் நான் அவங்க பண்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு நான் பாட்டு பகவானே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி அப்படின்னு போக ஜபம் பண்ணுகிறேன். என் பகல உட்காரவர் அவர் கிருஷ்ணன் பிறப்பால் கிருஷ்ணன் அவர் பாக்குறாரு. அதே பாக்குறாரு, என்னடா கோவில்ல சர்ச்சில் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றான்ட்டு. அவர் ஒண்ணுமே சொல்ல, டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. போய் ஃபாதர் கிட்ட போய் நன்மை நான் பாட்டு கிளம்பி வந்துட்டே இருக்கேன். அவர்கிட்ட தீர்த்தம் வாங்கிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துகிட்டே இருந்தேன். அந்த தீர்த்தத்தை துளசி தீர்த்தமா நான் எடுத்துக்கிட்டேன். பகவான் தீர்த்தம் அது எடுத்துக்கிட்டேன். அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு இல்லைங்களா? அப்போ பகவான் கிட்ட அந்த மாதிரி பக்தர்கிட்ட பணிவடையோட இருப்பான். அவன் தான் அத மத்தியம அதிகாரின்னு சொல்றது 2வது நிலை. 3வது பாருங்க, அடுத்து இறைவனை பற்றிய அறிவில்லாத அப்பாவிகளோடும் கவனம் செலுத்துகிறார்கள். அதாவது இப்போ கனிஷ்ட அதிகாரிகள் என்ன பண்றான், அந்த நிலையை பகுத்து பார்க்கிற ஞானம் இருக்காது அவங்களுக்கு. அப்ப அந்த ஞானம் உள்ளவங்களை போய் அப்பாவித்தனமா இருக்கிறாங்களே, இவங்ககிட்ட இந்த அப்பாவித்தனத்தை வெளியே எடுக்கணும். அவங்ககிட்ட என்ன சொல்லணும்? கீதையை பத்தி சொல்லணும், பகவான வைபவத்தை பத்தி சொல்லணும், உங்களுடைய புரிதல் இப்படிதான் இருக்கணும், இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவான். யாரு? மத்தியம அதிகாரி. அப்ப 4வது பாருங்க, பின்பு கடவுள் நம்பிக்கை அற்றவர்களும் கடவுளுடன் பக்தி கொண்டிருப்பவர்களையும் வெறுப்பவர்களுமான நாத்திகர்களை காண்கிறார்கள். மத்தியம அதிகாரி சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்கிறார்கள். அவன் இறைவனை அன்புக்குரியவராக கருதி போற்றுகிறார்கள். பக்தி தொண்டில் ஈடுபடுகளோடு நட்புறவு கொள்கிறார்கள். அறிவற்றவர்களின் உள்ளங்களில் உறங்கி கிடக்கும் இறை உணர்வை தட்டி எழுப்ப முயற்சிக்கிறான். ஆனால் இறைவனின் நாமத்தை இகழ்ச்சரிக்கும் நாத்திகர்களை அவன் அணுகுவதில்லை. இப்போ என் குடும்பத்திலே எடுத்துங்களேன், பாத்தீங்களா? என் குடும்பத்திலே பாத்தீங்கன்னா என் மச்சன் இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா நாத்திக தன்மை தான் பேசுவார், நாத்திகவாதி. அப்போ அவர்கிட்ட நான் பக்தியை பத்தி பேசவே மாட்டேன். அதே இன்னொரு மச்சன் இருக்கிறார், அவருடைய தம்பி இருக்கிறார். அவர் தம்பி கிட்ட பேசினா அவரு பகவான் பக்தரா இருக்கிறார். எல்லா கோயிலுக்கும் போவார், எல்லா விதம் பண்ணிவிட போனார். அவர்கிட்ட நான் பக்தி கலந்து பேசுவேன்.
அப்போ நமக்கு தெரியுது இல்லையா, இது யாரோட நிலை? மத்திம அதிகாரியோட நிலை அது. ஆனா அவருக்கு அந்த ஞானம் வரும். எப்போ வரும்? இப்ப நாத்திகம் பேசுறவரு ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை வரும்போது அவர் உணர ஆரம்பிப்பார். அது வரைக்கும் நாம அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் எட்ட நிக்கணும். இதுதான் மத்திம அதிகாரியோட சூழ்நிலை. அதே மாதிரி அந்த நாத்திகம் பேசுறவர்களுக்கு அந்த சூழ்நிலையை வர்றதுக்கு நாம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம். யாரு? மத்திம அதிகாரி முயற்சி பண்ணுவார். ஏன்னா அவர் நம்ம சொந்த மச்சான் அவரு. சரி, அவருக்கு ஏதாவது ஒரு பண்ணுவோமே, ஏதாவது அவருக்கு தெரியாம ஒரு சில விஷயங்கள் அவர் அந்த வழியில வரத்துக்கு, நம்ம நாத்திக தன்மையிலிருந்து வெளியே வரத்துக்கு ஏதாவது பக்தி மாறுது, ஏதாவது ஒண்ணு செய்யுமே. அப்ப என்ன பண்ணுவோம்? கோயிலோட பிரசாதம், நம்ம வீட்டுல செய்யற பிரசாதம், அதை அவருக்கு கொடுப்போம். ஐயா இதை சாப்பிடு, இது சாப்பிடு அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவாரு? என் மச்சான் குத்தான், என் மாமா குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாரு. அந்த சாப்பிட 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 என்ன ஆகும்? பிரசாதம் சாப்பிட அவரோட நிலை மாறும். இது யார் முயற்சிப்பான்? மத்திம அதிகாரி முயற்சிப்பான். நடுநிலை பக்தன் முயற்சிப்பான். அதே கனிஷ்ட அதிகாரி முயற்சிக்க மாட்டான். ஐயா அவன் நாத்திகம் பேசுறவன்பா, சரியா வரமாட்டான்பா அவன், அப்படி சபிப்பாரு. சபிச்சு அவர்கிட்டயே போக மாட்டார். ஆனா மத்திம அதிகாரி அவனை எப்படியாவது இறைவனரு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அவருக்கு தெரியாம பகவான்கிட்ட பிரசாதம் கொடுப்பார். அவரை நீங்க இன்னும் போய் நாத்திகம் பேசுறவங்க போய் பகவத்கீதை புக்கை குத்தினா தூக்கி போட்டுருவாரு. எல்லாத்தையும் போடி போட்டுருவார். பகவானை பத்தி சொன்னீங்கன்னா கோவப்படுவார். ஆனா நமக்கு மச்சான், நமக்கு மாமா, அதனால நம்ம என்ன பண்ணலாம்? பிரசாதம் கொடுக்கலாம். சாப்பிடுவார், கண்டிப்பா சாப்பிடுவார். உணவு தானே, கண்டிப்பா சாப்பிடுவார். அதை சாப்பிட என்ன ஆகும்? கண்டிப்பா இறைவனூர் வரும் இல்லைங்களா? இது மத்தியமா இருக்காரு. அப்ப ஞானம் பெறும் மூன்றாவது நிலை இருப்பவன் உத்தம அதிகாரி எனப்படுகிறான். அவன் எல்லாவற்றையும் இறைவனோடு இணைந்து காண்கிறான்றார். நாத்திகம் பேசுறவனும் சரி எல்லாமே பகவானோட பார்ப்பான். நண்பனா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, முட்டாளா இருந்தாலும் சரி, அறிவாளா இருந்தாலும், பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே இறைவனரோட பார்க்க ஆரம்பிச்சிருவான். அவன் தான் உத்தம அதிகாரி இல்லைங்களா? இப்படிப்பட்ட பக்தன் அதாவது ஆஸ்திகள் நாத்திகள் என்று பேதம் பார்ப்பதே இல்லை. எல்லாவற்றையும் கடவுள் இணைபெரியாத அம்சமாகவே காண்கிறான். மகா பண்டிதனான பிராமணனும் ஒரு தெரு நாயை கூட பௌதீக இயற்கை குணங்களுக்கு ஏற்ப வேறுபாடான உடலை பெற்றிருந்தாலும் இரண்டுமே இறைவனுடைய அம்சங்கள் என்பதால் அவற்றுக்கிடையே எந்தவித வித்தியாசம் இல்லை என்பது உத்தம அதிகாரி அறிந்திருக்கிறான். ஒரு நாயை தின்பவன், ஒரு நாய் உள்ளவன், ஒரு நாய், ஒரு பூனை, ஒரு எறும்பு, எதுவா இருந்தாலும் சரி, இரண்டுமே பகவானுடைய அம்சம் நினைப்பான். முஸ்லிமுக்குள்ளேயும் பகவான் இருக்கார், முஸ்லிம் பக்தர்களுக்குள்ளும். ஆனா அவன் இறை உணர்வு இருக்கு அவனுக்கு, ஆனா அவன் வேறுபட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். கிறிஸ்டின் வேறுபட்டு இருக்கிறான், அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். நாம் அப்படிதான் காண்கணும். அதனால்தான் நாம இந்த அளவுக்கு இருக்கிறோம். இந்த அதாவது கோடான கோடி வருஷம் இருக்கு இந்த வேதம் அழியாம இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம கிட்ட அகிம்சைன்னு ஒண்ணு இருக்கு. அகிம்சை நம்ம கிட்ட இருக்கு. எல்லா உயிரும் ஒண்ணும் நம்ம நினைக்கிறோம். இந்து மதம் ஃபாலோ பண்றவங்க எல்லாமே அப்படிதான் நினைப்பாங்க. வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. இப்பதான் கொஞ்சமா வேறுபாடு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா நம்ம கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. அதுதான் சனாத தர்மம். ஆனா அவங்க அப்படி கிடையாது. அவங்க கோட்பாடிலே உண்டு. நம்ம வேதம் படிச்சவன் கண்டிப்பாக எல்லா உயிரிலும் ஒண்ணு நினைப்பான். வேதம் படிக்காதவன் தான் அவன் சொன்னதை அப்படியே காப்பி அடிச்சு கிடப்பான். அவனுடைய பெரியோர்கள், அதாவது பெரியோர்கள் என்னது, ஒரு அரசியல்வாதியோ ஒரு தத்துவவாதியோ தவறாக சொல்லியிருப்பான், அதை அவளை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. கிறிஸ்டின் கோயிலுக்கு போனா நான் இயேசுவை தான் பார்ப்பேன், முஸ்லீம் கோயிலுக்கு போனா நான் அல்லாவை தான் பார்ப்பேன், நான் அவங்க வேதம் படிக்க மாட்டேன், அவங்க சாஸ்திரம் படிக்க மாட்டேன், இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே பகவத்கீதையை படிச்சு உள்வாங்கிட்டு வேதங்களை படிச்சு உணர்ந்தவன் கண்டிப்பாக எல்லாக்குள்ளையும் பரமாத்மா இருக்கிறான் உணர ஆரம்பிச்சிருவான். அவன் தான் உத்தம அதிகாரி. எல்லா ஜீவராசியும் ஒண்ணு நினைப்பான் இல்லைங்களா? அப்போ என்ன சொல்றாரு பாருங்க, இறைவனின் ஒரு சிறு துளியான அந்த பிராமணன் இறைவனின் அளிக்கப்பட்ட சிறு இயக்க சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்யாமல் இருக்கிறான் என்பதை இறைவன் மற்றொரு சிறு துளியான ஒரு நாய் தனக்கு அளிக்கப்பட்டிருந்த சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்து காரணத்தால் இயற்கையின் விதிகளைப்படி தண்டிக்கப்பட்டு அறிவு சூன்யமான உருவை பெற்றிருக்கிறது என்பதை அவன் தெரிந்திருக்கிறான். ஒரு நாய் இருக்குன்னா அவனும் அந்த நாயும் அந்த ஆத்மா மனுஷனாக பிறந்ததுதான். அந்த மனுஷனாக பிறந்து சபிக்கப்பட்டனால்தான் அவன் நாயா போனான். ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரம் மனுஷனாக பிறக்கப்பட்டதுதான். ஆனா அது சபிக்கப்பட்டதுனால, அவன் பாவம் பண்ணதுனால அது மரமா போயிட்டான்.
அது யாரு நினைப்பா? உத்தம அதிகாரியோட நிலை. அப்படிதான் நினைப்பான். ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தை ஏன் பார்ப்பான்? அந்த மரத்தை வெட்டக்கூடாது. ஏன்னா அதுக்கும் சூட்சம உடல் இருக்கு. உடல் பௌதிகமான உடல். ஒரு உடல் கிடைச்சிருக்கு. ஆனா சூட்சம உடல் இருக்குது. பொய், அகங்காரம், மனம், புத்தி இருக்கு. அப்படித்தான் நினைப்பான் உத்தம அதிகாரி. இல்லைங்களா? அந்த நாய் கூட எப்படி நினைக்கும்? ஒரு பன்னி கூட இருக்கு. ஒரு பூனை கூட இருக்கு. எந்த ஒரு விலங்கா இருந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கு. இல்லைங்களா? அப்போ பிராமணன் நாய் ஆகிய இருசாரின் செயல்களை பற்றி கவலைப்படாமல் இருசாரிற்கும் நன்மை செய்வதே உத்தம அதிகாரி விரும்புகிறான். அவற்றை கட்டிருந்த பக்தனால் ஜட உடலில் இயல்புகளை புறக்கணித்து உயிர்களில் காணப்படும் ஆன்மீக பொறியில் கவரப்படுகிறான். இது யாரு? உத்தம அதிகாரி செய்து. அப்ப உத்தம அதிகாரி போல் உரிமை உணர்வு அதாவது ஒருமை உணர்வு, உரிமையில ஒருமை உணர்வு ஒரு சார பார்க்கணும். புழு இருந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் பகவான் இருக்காரு. பகவானுடைய அம்சம். இன்னொன்னு சொல்றாருங்க, இது எதுல பார்த்தீங்கன்னா ரிக்கு வேதத்துல படிச்சேன். ஒரு உபநிஷங்களையும் படிச்சேன் நான். மலம் இருக்கு இல்லையா? மனித மலம், அதாவது மிருக மலம். அந்த மலத்துக்குள்ள புழு இருக்கு பாருங்க. அந்த புழுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காராம். நம்ம நேத்து ஒண்ணு படிச்சோம் இல்லையா? ஆத்மாவை எப்படி கஷ்டப்படுத்துறோன்றது. அது யாரு? நாம தான் கஷ்டப்படுத்துறோம். நாம செஞ்ச பாவத்தினால ஒரு மலத்துக்குள்ள புழுவா நாம போயிருக்கிறோம். உள்ள இருக்கிற பரமாத்மாவை கொடுமைப்படுத்துறோம். உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம கொடுமைப்படுத்துறோம். அப்ப வாழ்நாள்ல யாருக்குமே நம்ம தொல்லை கொடுக்க கூடாது. எந்த பாவமே பண்ணக்கூடாது. ஆத்மாவை கொடுமை பண்ணக்கூடாது. ஆத்மாவை கொடுமை பண்றவன் 7 ஜென்மம் 7 கல்பம் நரகலோகத்துல இருப்பான்னு சொல்லப்படுது வேதம். நரகலோகத்துல இருப்பான் 7 கல்பம். அப்ப ஆத்மாவை கொடுமைப்படுத்தக்கூடாது. எல்லாமே உத்தம அதிகாரி நிலையிலிருந்து நாம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? அப்ப உத்தம அதிகாரி போல் ஒருமை உணர்வு அல்லது நட்புறவு கொண்டிருப்பதாக பகவான் செய்யும் பொய்யான கொடை வள்ளல் எல்லாம் உண்மையில் உடலை சார்ந்து தளத்தில் தன்னிலத்திற்காக செயல்படுகிறாரோ யாவரும் கேளீர் என்ற தத்துவம் உத்தம அதிகாரியிலிருந்து கற்கப்பட வேண்டியது வேண்டு. படிக்கிறீங்களா? கொஞ்சம் விட்டு விட்டு படிக்கிறேன். ஹலோ, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பேரா மட்டும் படிக்கல. படிக்கிறேன் பிரபு. எந்த பேரா அந்த படிக்கிறேன்? உத்தம அதிகாரி போல் உத்தம அதிகாரி போல் ஒருமை உணர்வு அல்லது நட்புறவு கொண்டிருப்பதாக பாவனை செய்யும் பொய்யான கொடைவள்ளல்கள் எல்லாம் உண்மையில் உடலை சார்ந்த தளத்தில் தன்னலத்திற்காக செயல்படுவர்களே. யாவரும் கேளீர் என்ற தத்துவம் உத்தம அதிகாரியிலிருந்து கற்கப்பட வேண்டியதாகும். தனிப்பட்ட ஆத்மாவையும் எங்கும் நிறைந்த உன்னதமான இறைவனின் விரிவலான உயர் ஆத்மாவையும் சரிவர புரிந்து கொள்ளாத ஒரு மூடனிடம் இருந்து அல்ல. எதையும் நன்றாக கவனிக்க வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும் என்று இந்த மந்திரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஒருவன் பக்குவம் அடைந்த ஆச்சாரியரை குருவான ஆச்சாரியை பின்பற்ற வேண்டும் என்பது கருத்து. இதை எடுத்து சொல்வதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ள பொருத்தமான சமஸ்கிருத சொல் அனுபஷ்யதி என்பது. பஷ்யதி என்றால் கவனித்தல் அல்லது பார்த்தல். இதன் பொருள் ஒருவன் தன் சாதாரண கண் கொண்டு இதையும் பார்க்க முயல வேண்டும் என்பதல்ல. உயர்வான மூலத்திலிருந்து அறிவை பெற்றிருந்தால் ஒழிய சரியாக பார்க்க கவனிக்க முடியாது. மிக உயர்ந்த மூலம் இறைவனின் திருவாயிலிருந்து பிறந்துள்ள வேத ஞானமே. வேத உண்மைகள் சிஷ்ய பரம்பரையின் மூலம் இறைவனிடமிருந்து பிரம்மாவிற்கும், பிரம்மாவிடமிருந்து நாரதற்கும், நாரதனிடமிருந்து வியாசருக்கும், வியாசரிடமிருந்து பல சிஷ்யர்களுக்கும் வந்துள்ளன. முந்தைய யுகங்களில் வாழ்ந்தவர்கள் நல்ல அறிவாளியாகவும் கூர்மையான ஞாபக சக்தி உள்ளவர்களாகவும் விளங்கியதால் வேதங்களின் கருத்துக்களை எழுதி வைக்க தேவையில்லாமல் இருந்தது. அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவிடமிருந்து ஒருமுறை கேட்டிருந்த மாத்திரத்திலேயே வேத கட்டளைகளை மனதில் ஏற்று நடக்க அவர்களால் முடிந்தது. வெளிப்படுத்தப்பட்டுள்ள வேதங்களுக்கு இக்காலத்தில் பல பாஷ்யங்கள் உள்ளன. ஆனால் இவற்றில் பெரும்பாலானவை வேத ஞானத்தை முதலாக வழங்கிய சில வியாசதேவரின் சிஷ்ய பரம்பரையில் வந்தவை அல்ல. சில வேத வியாசரின் முடிவான நிறைவு மிக்க உயர்வு மிக்க நூல் ஸ்ரீமத் பாகவதமாகும். அதுவே வேதாந்த சுத்திரத்தின் அதிகாரப்பூர்வமான பாஷ்யம். உன்னதமான பிரபு தாமே திருவாய் மலர்ந்தருளி வியாசதேவரால் பதிவு செய்யப்பட்ட பகவத்கீதை மற்றொரு விளக்குரை விளக்குரை இவை வெளிப்படுத்தப்பட்டுள்ள வேத நூல்களில் மிக முக்கியமானவை. கீதை அல்லது ஸ்ரீமத் பாகவத்தில் கண்டுள்ள கொள்கைகளுக்கு
முரணான எந்த விளக்க முறையும் அதிகாரப்பூர்வமும் ஆகாது. உபனிஷத்கள், வேதாந்தம், அடுத்து பேசுகிறேன். வேதங்கள், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றின் கருத்துக்களில் முழு ஒற்றுமை காணப்படுகிறது. வியாசதேவரின் வழிவந்த சிஷ்யர்களிடம் இரண்டாவது அல்லது குறைந்தபட்சம் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளிடமும் அவரின் பற்பல சக்திகளில் நம்பிக்கை கொண்டிருப்பவர்களிடமாவது தீட்சை பெறாமல் வேதங்களை பற்றி எந்த முடிவிற்கும் வர யாரும் முயற்சிக்க கூடாது. பகவத்கீதையில் கண்டுள்ளபடி முக்தியடைந்த நிலையில் உள்ள ஒருவனே உத்தம அதிகாரியின் பக்தனாக விளங்க முடியும். ஒவ்வொரு உயிரினத்தையும் தன் சகோதரனாக அவன் காண்கிறான். இவ்வுலக லாபத்தை கருதும் அரசியல்வாதிகளிடம் இந்த நோக்கு இருக்காது. உத்தம அதிகாரியின் தன்மைகளை கொண்டவனாக பாவனை செய்வன் புகழுக்காக, இக உலக லாபங்களுக்காகவும் புற உடலுக்கு சேவை செய்யலாம். ஆனால் உள்ளிருக்கும் ஆன்மாவுக்கு சேவை செய்தவனாக இப்படி போலியாக நடப்பவனுக்கு ஆன்மீக உலகம் பற்றிய அறிவு என்றும் கிட்டாது. உத்தம அதிகாரி மனித ஆத்மாவை இளம் கண்டு ஆத்மார்த்தமாக சேவை செய்கிறான். இதனால் இக உலக நலன்களும் தாமே கவனிக்கப்படுகிறான். கிருஷ்ண மாதாஜி அழகா படிச்சீங்க மாதாஜி. இப்ப நாம உத்தம அதிகாரி, அதாவது கனிஷ்டக அதிகாரி, ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவர், அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய அவரும் பக்தி உடுப்பார், பகவானுக்கு பக்தி உடுப்பார். ஆனா அந்த வழிமுறைகள் தெரியாது. சாஸ்திர சம்பிரதாயத்தை அப்பதான் அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. தவறு கிடையாது. அதுக்கப்புறமா அவங்க உத்தம நிலையை வருவாங்க. மத்தியம அதிகாரியா அப்புறம் உத்தம நிலை வருவாங்க கண்டிப்பா. இப்ப படிச்சாங்க இல்லையா ஸ்லோகம், இப்ப இந்த இதை படிச்சாங்க. இப்ப அவங்க வீட்டுல பாருங்க, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படிக்க கூடாது, இதெல்லாம் போக கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. சோ அவங்க பாத்தீங்கன்னா அவங்களும் கோயிலுக்கு தான் வருவாங்க. கோயிலுக்கு போகாம இருக்க மாட்டாங்க, போவாங்க வருவாங்க. ஆனா புரிதல் இல்லாம இருப்பாங்க. இந்த சம்பிரதாயம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு புரிதல் இல்லாம இருப்பாங்க. அப்ப இந்த மாதாஜி என்ன பண்ணுவாங்க, இவங்க கனிஷ்டக அதிகாரியா இருக்கிறாங்க. நானும் கனிஷ்டக அதிகாரி தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா மத்தியம அதிகாரி உத்தம நிலை வரும்போது, மத்தியம அதிகாரியா வரணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், சரி அந்த இப்ப மாமியாரோ மாமனாரோ கணவரோ மனைவியோ யாரா இருந்தாலும் சரி, அவங்க இது மார்க்கத்துல புரியலன்னா அவங்க என்ன பண்ண முடியும், நம்ம வேதங்களை சொல்லப்பட்ட பிறகு நம்ம பிரசாதம் பண்ணி பகவானுக்கு நாம நெய்வேத்தியம் பண்ணி அந்த பிரசாதத்தை அந்த ஆத்மாங்களுக்கு கொடுக்கணும். கொஞ்சமா கொடுக்கணும். கொடுக்க துளசி தீர்த்த கொடுங்க. கொடுக்க அந்த ஆத்மா நம்ம வழின்னு வரலன்னு ஆசைப்படல, பகவானை உணர ஆரம்பிச்சிருவாங்க. பகவானுகிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ பேச ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அந்த புரிதல் அடைஞ்சிரும் அவங்களுக்கு. அப்போ அது மத்தியம அதிகாரியா நீங்க செயல்படணும். அப்படியே முறைப்படி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 5வது 6வது மந்திரம் ரொம்ப அற்புதமா நம்ம கொடுத்துருக்காங்க, இல்லைங்களா? கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி, இந்த நிலையில இருக்கிறவங்க எப்படிப்பட்ட செயல்பாடு பண்ணுவாங்கன்றதையும் நம்ம ஒரு விளக்கம் பார்த்திருக்கிறோம், இல்லைங்களா? இப்போ நீங்க என்ன மாதிரி புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்றது, கனிஷ்டக அதிகாரியோட நிலை என்ன, மத்தியம அதிகாரி நிலை என்ன, உத்தம அதிகாரி நிலை என்ன அப்படின்னு நீங்க யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஒரு 5 நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. கனிஷ்டிக அதிகாரி தன்னுடைய மத கோட்பாடுபடி அதை மட்டும்தான் வழிபடுவாங்க. பிற மதத்தில அதையாவே பார்ப்பாங்க. இயேசுவை பார்ப்பாங்க அந்த மாதிரி. மத்தியம அதிகாரி அதோட கொஞ்சம் உயர்ந்த தரத்துல இருப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். உத்தம அதிகாரி எல்லாத்தையுமே பகவானை பாக்குறவங்க. அழகா சொல்லிட்டீங்க. அதுதான், இந்த புரிதல் நமக்கு இருந்தாவே போதும். அப்ப நாமும் இப்போ இனிமேல் நம்ம என்ன இருக்கணும் ஆசைப்படுவோம், எல்லாமே என்ன இருக்கணும், உத்தம அதிகாரிய போறதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம எஃபோர்ட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுவோம், இல்லைங்களா? நம்ம படிக்க மட்டும் இல்லை, நம்ம செயல்ல வர ஆரம்பிச்சிடுவோம். சரி, உத்தம அதிகாரி என்பது எல்லா உயிரினத்தையும் ஒன்னா பாக்குறவரு அப்படின்னு நினைக்க ஆரம்பிடும். அப்ப நாம கனிஷ்ட அதிகாரியா இருந்திருக்கோம் இது வரைக்கும். இப்ப உத்தம அதிகாரி செயல்பாடு என்ன, அந்த மோட்டிவேட் பண்ணுவாங்க. பகவானை பத்தி சொல்றது, அவரோட வைபவத்தை பத்தி சொல்றது, அது அந்த பக்குவ நிலை இருக்கிற ஆச்சாரிகளுக்கு இருக்கிற பக்தர்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி ரெண்டுத்தையும் அனுசரிச்சு போவாங்க. இவன் நாத்திகம் பேசுறானா, இவன் ஆத்திகம் பேசுறானா, ஆத்திகம் பேசணும் எப்படி நடந்துக்கணும், நாத்திகம் பேசணும் எப்படி நடந்துக்கணும், அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க வழிமுறை பார்த்து போயினே இருப்பாங்க. மத்தியம அதிகாரி புரிஞ்சுக்கிட்டோம், இல்லைங்களா? உத்தம அதிகாரி பாருங்க, அந்த நிலையில ரொம்ப அற்புதமா அவங்க சேவை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதை பத்தி ரொம்ப அழகா நம்ம படிச்சிருக்கோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பதம் 7வது பதம் ரொம்ப அழகான பதம் இது. இப்ப டைம் இருக்கா? சரி, இன்னொரு 10 நிமிஷம் இருக்கு. நம்ம அது 10 நிமிஷத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த 7வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவாத்பூத விசானதः தத்ர கோ மோஹக சோக
ஏகத்துவம் அனுபட்சத. எல்லா உயிரினங்களையும் ஆன்ம பொறிகளாகவும் தன்மையில் இறைவனோடு ஒன்றியாகவும் காண்பவன் வஸ்துக்களின் உண்மை நிலையை அறிந்தவனாகிறான். அப்போது அவனுக்கு கவலையோ மாயையோ ஏது? முன் விவரிக்கப்பட்டுள்ள மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரிகளை தவிர வேறு எவராலும் ஒரு மனிதனின் உண்மையான ஆன்மீக நிலையை சரிவர காண முடியாது. நெருப்பின் பொறிகள் நெருப்பின் தன்மையை கொண்டிருப்பது போல உயிர்வாளிகள் தன் தன்மையில் இறைவனோடு ஒன்றானவர்களிடம் தீப்பொறிகளில் உள்ள வெப்பத்தின் அளவு எரியும் நெருப்பில் உள்ள வெப்பத்தின் அளவுக்கு சமமானதாகியால் அளவை பொறுத்த வரையில் பொறிகள் நெருப்பாகவா மகாபக்தனாக மகா பாகவதன் எல்லாவற்றிலும் ஒருமையாய் காண்கிறான் என்று எல்லாவற்றையும் உன்னதமான பொருளாய் இறைவனின் சக்தியாக காண்கிறான். சக்திக்கும் சக்தி உள்ளடக்கிய ஒன்றிற்கும் வேறுபாட்டிலேயாகியால் அவற்றில் ஒருமையை உணர முடிகிறது. ஆராய்ந்து பார்த்தால் வெப்பம் ஒளியும் வெவ்வேறானவை என்றாலும் வெப்பம் ஒளியும் இல்லாமல் நெருப்பு என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை. ஆனால் ஒரு சேர பார்த்தால் வெப்பம் ஒளி நெருப்பு எல்லாம் ஒன்று. ஏகத்துவம் அனுபவத்தை என்னும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்போ நாம இந்த நிலை, அதாவது இந்த 7வது மந்திரத்துல எல்லா உயிர்களையும் ஆன்ம பொறிகளாகவும் தன்மையில் இறைவனோடு ஒன்றியவையாகவும் காண்பவன் வஸ்துக்களின் உண்மை நிலையை அறிந்திருக்கிறான். அப்பொழுது அவனுக்கு கவலைகள் மாயே எது அப்படின்னு சொல்ல கேட்கிறார், அப்படின்னு இந்த இதுல கொடுக்குறார். அப்போ அவனோட கவலை என்ன? மாயே. அது எதுன்னு கேட்கிறார் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல நாம என்னன்னு சொல்ல வரோம், இது வரைக்கும் நம்ம படிச்ச வரைக்கும், ஏன்னா 2வது லெவல்ல மாயத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். 2வது லெவல்ல, அதாவது எத்தனாவது அத்தியாயத்துல? 14வது அத்தியாயத்துல. 14வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா மாயனா என்ன அப்படின்னு படிச்சோம். அதுல அதே இந்த 3வது லெவல்ல வரும்போது மாயோட புக்கை நாம ரொம்ப அழகா நம்ம படிச்சோம், ரொம்ப விரிவா நாம அது விரிவிரியா படிச்சோம் இல்லைங்களா? அது பாத்தீங்கன்னா யோக மாயா சக்தி, மகாமாயா சக்தி. மகாமாயா சக்தி பகரங்க சக்தின்னு சொல்லலாம், மகாமாயா சக்தின்னு சொல்லலாம். அந்த மகாமாயா சக்தியில 2 விதமான மாயா இருக்கு இல்லைங்களா? ஒண்ணு பாத்தீங்கன்னா ஜீவ மாயா, ஒண்ணு ஞாபகம் இருக்குங்களா? உங்களுக்கு கேட்கலாம்னு நினைச்சேன், நானே சொல்லிட்டேன். குணமாயா. சோ இந்த குணமாயா சொல்ல நம்ம குணத்துல என்ன குணத்தை செயல்படுறோமோ அந்த குணத்தை நம்ம வந்துடும் இல்லைங்களா? ஜீவமாயான்றது என்ன சொல்றது? ஜீவமாயான்றது நம்மளுடைய புத்தியை மறைக்க தன்மை உள்ளது அப்படின்னு நாமும் அதுல படிச்சிருக்கோம். அப்ப அந்த மாயன யாது அப்படின்னு கேட்கிறார். மாயே ஏது அப்படின்னு எதுன்னு கேட்கிறார். அப்போ முன் விரிவிக்கப்பட்ட மத்தியம அதிகாரி, அதாவது போன இதுல படிச்சோம் இல்லையா, மற்றும் உத்தம அதிகாரியை தவிர வேறு எவராலும் ஒரு மனிதனின் உண்மையான ஆன்மீக நிலையை சரிவர காண முடியாது. அப்ப கனிஷ்டக அதிகாரியா இருக்கிறவங்க அந்த நிலையை உணர முடியாது. மாய எது மாய அப்படின்னு உணர முடியாது. ஏன்னா அப்பதான் ஆரம்ப கட்ட பக்தனா இருக்கிறாங்க, இப்பதான் சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றாங்க. அப்படிப்பட்டவங்களை பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வராரு, ஒருத்தர் நம்ம பேசிக்கிட்டே இருக்க நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காரு, ஐயா இவன் இப்படி குறை சொல்றான், அவன் இப்படி நல்லா இல்ல, இது பண்றான் அப்படி பண்றான், ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப அதை உள்வாங்குற ஒரு கனிஷ்டிக அதிகாரியா உள்வாங்குற என்ன பண்ணுவாரு? ஐயோ அப்படி சொல்ற ஆளு மோசமான ஆளா, இப்படி பண்றானா அப்படி பண்றானா, அச்சிச்சோ சரியா வராது அப்படின்னு கனிஷ்டகாதி அதை உள்வாங்குவான். அதே மத்தியம அதிகாரியா இருக்கவன் பாத்தீங்கன்னா அதை உள்வாங்க மாட்டான். ஏன்னா அவர் பண்ற செயல் ரசோ குணத்துல இருக்கான், மாயத்தால சொல்லிட்டு இருக்கான், உடலால சொல்றான், மனதால சொல்றான், புத்தியால சொல்றான், ஆத்ம ரூபத்துல சொல்லல அப்படின்னு நினைப்பான். யாரு? உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி இல்லைங்களா? அப்போ நாம யார் என்ன சொன்னாலும் அது ஏத்துக்கிற தன்மை யாருக்குன்னா, ஆனா கோயிலுக்கெல்லாம் போவாங்க, சாஸ்திரம் படிப்பாங்க, சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க, ஆனா உள்வாங்க மாட்டாங்க. அப்ப அவங்க யாரு? கனிஷ்டக அதிகாரி தான். உள்வாங்கி ஆத்ம ரூபத்துல அவங்க செயல்படுறவங்க மத்தியம அதிகாரி. அப்ப அது உள்வாங்கவே மாட்டாங்க. யாரை பத்தி யாரை குறை சொன்னீங்களா, ஐயா என் காதை 2 மூடிக்கிறேன்ப்பா, எனக்கு இதெல்லாம் வேணாப்பா, என்னை விட்டுடுங்கப்பா, நான் பாட்டுன்னு ஏதோ கிடக்குறேன்ப்பா, என்னை விட்டுருங்கப்பான்னுவான். அதை நீங்க உள்வாங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவனுடைய ஸ்தானத்துக்கு நீங்க போயிடுவீங்க. என்ன பக்தி கொடுத்தாலும் அது ஏறாது இல்லைங்களா? அதுதான் மாய. இந்த தன்மைதான் மாய. அதுதான் சொல்றாரு, அதாவது ஆன்மீக நிலையை சரிவர காண முடியாது அப்படின்ற. அப்ப யாரு நல்லவங்க யாரு கெட்டவனு பகுத்து பார்க்கிற ஞானம் நமக்கு யாருக்கு வரும் பாத்தீங்கன்னா கனிஷ்டிக அதிகாரிக்கு வரும். ஆனா மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரிக்கு அது உள்வாங்காமவே என்ன பண்ணுவான், அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறான், ஏதோ ஒரு கர்மகாரியத்தினால பந்தப்பட்டு போயிருக்கிறான், அதனால ஒருத்தனை குறை சொல்றான், அவனுக்கு ஏதோ சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து ஸ்லிப் ஆக பார்ப்பான் இல்லைங்களா? அப்ப நெருப்பின் பொறி அதாவது நெருப்பின் பொறிகள் நெருப்பின் தன்மையை கொண்டிருப்பதை போல்
உயிர்வாழிகள் தம் தன்மையில் இறைவனோடு, அதாவது ஒன்றுக்கு ஒன்றாகணும், தீப்பொறியில் உள்ள வெப்பத்தின் அளவு எரியும் நெருப்பில் உள்ள வெப்பத்தின் அளவுக்கும் அதாவது சமமானதாகையால் அளவை பொறுத்த வரையில் பொறிகள் நெருப்பாகவோ மகாபக்தனாக மகா பாகவதனாக எல்லாவற்றிலும் ஒருமையை காண்கின்ற. அப்போ அந்த உத்தம அதிகாரி மத்தியம அதிகாரியோட செயல்பாடு பாருங்க, ரொம்ப அற்புதமா. அதுக்கு நெருப்பை வச்சு ரொம்ப அழகாடுறான். அப்ப எல்லாவற்றையும் உன்னதமான பிரபுவாகி இறைவனின் சக்தியை காண்கிறான். சக்திக்கும் சக்தியே, சக்திக்கும் சக்தியே, உள்ளடங்கிய ஒன்றுக்கும் வேறுபட்டவன் அல்ல. இப்போ சக்தினா என்ன சொல்றோம்? இந்த உடலே ஒரு சக்தி தான், மாயம்தான் இது, ஆனா உடலே ஒரு சக்தி தான் இல்லைங்களா? அதுக்குள்ள எவ்வளவு சக்திகள் இருக்கு பாருங்க. ஆற்றல் சக்தி இருக்கு, பேச்சு திறன் சக்தி இருக்கு, அதாவது சிந்திக்கிற சக்தி இருக்கு, எல்லா சக்தியும் நமக்குள்ள இருக்கு. ஆனா அதுக்குள்ளே ஒரு சக்தி இருக்கு, அதுதான் ஆத்மா. அதுக்குள்ளே ஒரு சக்தி இருக்கு, அதுதான் பரமாத்மா. அப்போ சக்திக்கும் சக்தி உள்ளடக்கிய சக்தியாக, உள்ளடக்கிய ஒன்றாகவும் வேறுபாட்டையால் அவற்றை ஒருமை உணர முடிகிறது. அப்போ உள்ள இருக்கிற சக்தியும் பகவானுடைய சக்தி, வெளியே இருக்கிற சக்தியும் பகவானுடைய சக்தி, இது இல்லாம மூணாவது சக்தியா இருக்கு பரமாத்மா. அப்ப இது எல்லாமே பகவான் அம்சம் தான் அப்படின்னு நினைப்பான். அப்போ ஒருமையில பார்க்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அவன் தான் உத்தம அதிகாரியாக வர முடியும், அவன் தான் மத்தியம அதிகாரியா வர முடியும், அவன் தான் கனிஷ்டக அதிகாரி வரவே முடியாது, அந்த நிலைக்கு வரவே முடியாது. அதை சிந்திக்க தன்மையே அவங்களுக்கு இருக்காது. அப்ப ஆராய்ந்து பார்த்தால் வெப்பமும் ஒளியும் வெவ்வேறு நாயினும் வெப்பம் ஒளி இல்லாமலும் நெருப்பு என்ற சொல்லுக்கு பொருள் அல்ல. ஆனால் ஒரு சேர பார்த்தால் வெப்பம் ஒளி நெருப்பு எல்லாமே ஒன்றே. ரொம்ப அற்புதமா இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நம்ம அடுத்த வாரம் இந்த 50வது பக்கம் இதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா இதுல படிக்கலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அடுத்த வாரம் இதை பத்தி விரிவா படிக்கலாம். ஒரு கதை வேற ஒண்ணு இருக்கு, அதனால அந்த கதையை அடுத்த வாரம் தொடருவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. இதுக்கு ஒரு நிமிஷம் முடிச்சிடுறாங்க. வாஞ்ச கல்பத்தராய கிருபசி தேவச பகவானாம் பகவானி வைஷ்ணவி நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம ஹரே ராம